ஹாய். ஒருவர் தன்னோட வாழ்நாளில் 68 வருஷம் தொடர்ந்து விக்கிக்கிட்டே இருந்ததுக்காகவே கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் இடம் பிடிச்சிருக்காங்க. ஆமாங்க, அவரோட பேர் சார்லஸ் ஆக்ஸ்போர்ன். 1894 பிறந்த இவர் 1922 ஜூன் மாதம் ஆக்சிடென்டலாக கீழே விழுந்ததால் அவருக்கு விக்கல் கண்டினியூஸாக வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்டார்டிங்கில் ஒரு நிமிஷத்துக்கு 40 முறை விக்கிட்டு இருந்த இவர் வருடங்கள் போக போக ஒரு நிமிஷத்துக்கு ஆவரேஜாக 20 முறை விக்கல் ஸ்டார்ட் ஆரம்பிச்சிருக்கு. மொத்தமாக 68 வருஷத்தில் 430 மில்லியன் டைம் அவர் விற்கியிருக்காரு. நம்மளால் ஒரு நிமிஷம் கண்டினியூஸாக விற்கும் போதே உயிர் போய் உயிர் வரும். ஆனால் இந்த மனுஷனை பார்த்தீங்களா, அதை வச்சு ஒரு ரெக்கார்டையே க்ரியேட் பண்ணிட்டாரு. இதை விட என்னன்னா, அவர் கண்டினியூஸாக விற்கும் போதெல்லாம் அவருக்கு ஒன்றும் ஆகலை. எப்போ விக்கல் ஸ்டாப் ஆச்சோ அடுத்த வருஷமே இறந்துட்டார். ஆமாங்க, 90ல் ஸ்டாப் ஆச்சு, 91ல் இறந்துட்டார்.